டீச்சர் இன்போஸ்ட் வ்ளாக்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னன்னா சாப்ட் அன்னியன்ஸ் வேணும். நம்ம என்ன தேவைன்னா ஒரு கடாய் எடுத்து அதில் அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், அவ்வளோதான். நம்ம அந்த கடாயிலே ஒரு 11 காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கணும். நம்ம அடுத்தது அதே கடாயிலே வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அப்புறமா சீரகம் போட்டுக்கணும். அடுத்தது அந்த கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பிறகு அதில் நம்ம சாப் பண்ணி வச்சு 2 வெங்காயத்தை போட்டுக்கணும். அப்புறமா நம்ம அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது மாதிரி கொஞ்சம் கடாயணும். அது நம்ம நல்லா ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்து இது மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம கொஞ்சம் கல்லுப்பு கூட ஆட் பண்ணிக்கணும். அது நம்ம கொஞ்சம் அதில் தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விடணும். இந்த மாதிரி ஒரு கலர் வந்துச்சுன்னா அது வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் போட்டுருங்க. இவ்வளோ தண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் வதக்கிட்ட உடனே நம்ம இந்த தண்ணியை ஊற்றிடலாம். அதுக்குள்ளே எடுத்து வச்சுருக்க தண்ணியை இது மாதிரி ஆட் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி கொச்சிட்டு பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் ரவையை போட்டுக்கலாம். தண்ணியை ஒரு கரண்டி வச்சு கலர்னே இருக்கணும், அப்போ தான் ரவை இருக்கும், இல்லைன்னா கட்டி மாதிரி ஆகிடும். ஆனால் தண்ணிக்கு ஏற்ற மாதிரி ரவை போடணும். அதுக்கு அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. ஒரு குவான்டிட்டி வந்துச்சுன்னா ஒரு ரவை கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். கம்மியாகவும் இருக்கக்கூடாது, இல்லை அதிகமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வேகிற வரைக்கும் கொஞ்சம் கலரனே இருந்து அப்புறமா ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். நம்மளோட உப்புமா ரெடி.